வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்மள பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரட்டை. இந்த குரட்டை அப்படிங்கிறது அவங்களுக்கும் உடலுக்கு கேடு விளைவிக்கும். ஸோ அருகாமையில் இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தூக்கத்தை வந்து கெடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அந்த குரட்டைங்கிறத அவ்வளோ நம்ம சாதாரணமாக வந்து கடந்து போய்விட முடியாது. ஃபஸ்ட்டு குரட்டை வந்து ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ குரட்டை விடுபவர்களுக்கு நார்மலாகவே அவங்கள எக்ஸாமின் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நாக்கெல்லாம் நீட்ட சொல்லி பார்த்தோம்னா நார்மலாக நம்முடைய நாக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீரான ஓரமாக இருக்கும். அவங்களுடைய நாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சீரான ஓரமாக இருக்காது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கட் மாதிரி. நம்ம யூஸ்வலாக இந்த பூக்கள்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு இருக்கும், ஒரு ரிட்ஜ் இருக்கும், அடுத்து வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் நான் இதில் போடுறோம் எப்படி படம் இருக்கும்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே அவங்க மூக்கின் வழியாக சுவாசிக்கலை, வாய் வழியாக தான் சுவாசிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ குரட்டை விடுபவர்களுக்கு மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை பகுதியில் உடல் பருமன் இருந்ததுன்னா தொண்டை பகுதியில் வந்து தசைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதிகமாக இருப்பதனால குரட்டை வரும். இல்லை அவங்க படுக்கும் பொழுது இந்த தொண்டை பகுதிக்கு பின்னாடி, அதாவது உள்ளூரை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தளர்ந்து காணப்படும். ஸோ அது தளர்ச்சி அடையும் பொழுது நம்ம உள்ள வாய் வழியாக காற்று இழுக்கும் பொழுது ஒரு வைப்ரேஷன் வரும். ஸோ அந்த வைப்ரேஷன் தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரட்டையாக வந்து வெளியேறும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர். அதே மாதிரி வயிற்று பகுதிகளில் அதிகமாக கொழுப்பு இருக்குது, உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆர்கன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உறுப்புகள், அதில் கொழுப்பு இருந்தாலும் அவங்களுக்கு குரட்டை போன்ற விஷயம் வந்து அதிகமாக வரும். இன்னொன்று வந்து குரட்டை இருப்பவர்களுக்கெல்லாம் நான் எப்பயும் சொல்கிறது என்னென்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஃப்யூச்சரில் வருவதற்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா இந்த குரட்டை விடுபவர்கள் வாய் வழியாக தான் சுவாசிக்கிறாங்க. மூக்கின் வழியாக சுவாசிக்கும் பொழுது தான் இந்த நைட்ரஸ் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு வாயு வந்து போகும். அது நம்ம இருதயத்தில் ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கும். ஸோ வாயின் வழியாக இந்த மாதிரி சுவாசிப்பவர்களுக்கு அது தடைபடும். அப்போ ரத்த நாளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இருதய அடைப்பு போன்ற விஷயங்கள் வந்து ஏற்படும். ஸோ இதெல்லாம் வந்து குரட்டை விடுபவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு விஷயம். குரட்டைங்கிறப்ப ஒன்று நுரையீரல், மற்றொன்று வந்து இருதயம். இதுக்கு ரெண்டுக்கும் எப்படி சொல்யூஷன் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்ப்போம். எனக்கு சைனசைட்டிஸ் இருக்குது டாக்டர், இல்லை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தும்மல் இந்த மாதிரி வருது, அப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நார்மலாகவே நேசல் கப். ஸோ இந்த இதில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கப் மாதிரி இருக்கும், இது பீங்கான்லேயும் இருக்கும், பிளாஸ்டிக்லேயும் இருக்கும். அந்த அகண்ட வாய் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் வெதுவெதுப்பான வெந்நீர் கல்லுப்பு கலந்து அதில் நம்ம போடணும். கல்லுப்பும் போடலாம், இந்துப்பும் போட்டு அதை மூக்கின் ஒரு துவாரம் வழியாக விட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த துவாரத்தின் வழியாக விடும் பொழுது வாய் வழியாக தான் சுவாசிக்கணும். காற்றை நல்லா எடுத்து காற்றை வெளியே விடணும், அடுத்த மூக்கின் வழியாக விடணும், அது மாதிரி இடது மூக்கின் வழியாக எடுத்து வெளியே விடணும். ஸோ இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உள்ளூரை ஏற்பட்டக்கூடிய அந்த சளி சவ்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடைப்புகள் வந்து சீராகும். இது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இவர்கள் உள்ளூரை என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக காஞ்சொரி இலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காஞ்சொரி இதை யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செந்தட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. வட தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொனக்காட்சி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலாக இதை பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிப்பு வந்து ஏற்படுத்தும். ஸோ இதை என்ன பண்ணணும்னா இந்த இலைகளை பறித்து நல்லா கழுவிட்டு என்ன பண்ணணும், குடிநீர் வைக்கணும். இதோட கொஞ்சம் 2 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா தட்டிட்டு ஒரு 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு கொதிக்க வச்சுட்டு 1 கிளாஸாக வந்தவுடனே வடிகட்டிடணும். ஸோ வடிகட்டி தினமும் காலை மாலை தொடர்ந்து பருகிட்டு வரணும். எவ்வளோ காலம் பருகிட்டு வரணும்னா 15 நாட்கள் தொடர்ந்து இதை பருகிட்டு இந்த நேசல் வாஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் பண்ணணும். ஸோ இதை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரட்டை அப்படிங்கிறது வந்து வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த யூஸ்வலாக இந்த செந்தட்டி, இந்த காஞ்சொரி, இந்த இலைகளில் வந்து இந்த இலைகளுக்கு என்ன ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்குன்னா இதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஆல்கலாய்ட்ஸ் நம்ம இருதயம் இருக்குது பார்த்தீங்களா, இருதயத்தில் உள்ள அந்த பாதிப்பு, அதாவது இருதயத்தில் ஓடக்கூடிய அந்த இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து சரி செஞ்சு இரத்த ஓட்டத்தை வந்து சீராக்க வந்து வைக்குது. ஸோ அதுக்கு இன்னும் ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்ஸாக வந்து இருக்குது. ஸோ அத்தகைய நன்மை பயக்கக்கூடியது தான் இந்த காஞ்சொரி இலை. ஸோ அந்த காஞ்சொரி இலை நேசல் கப் வாஷ் இதை தொடர்ந்து 15 நாட்கள் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. பயன்படுத்திட்டு எப்படி உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. நன்றி, வணக்கம்.